Hi friends, Assalamualaikum, welcome to our channel Shirin Pastime. So இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ ஒரு vlog தான் பார்க்க போறோம். So இதுல வந்து ரெசிபீஸ் and நிறைய இன்ட்ரஸ்டிங்கான விஷயம் இருக்கும். So கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம இது வரைக்கும் பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஸோ இன்றைக்கி லன்ச் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நண்டு தான். நண்டு வச்சு தான் வந்து இன்றைக்கி நம்ம எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நண்டு ஆணம் காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். நண்டு ஆணம் வந்து நான் ஃபுல்லாக ரெசிபி எடுக்கலை, இடையில கொஞ்சம் காமிச்சிருக்கேன், அவ்வளோதான். அண்ட் நண்டு சாப்பிட்டா வந்து கொஞ்சம் ஹீட்டு, ஸோ வந்து மழை நாளில் குழம்பு நல்லா சாப்பிட்றது நல்லது. அண்ட் இதில் வந்து கலோரிஸ் அண்ட் கொழுப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அண்ட் ப்ரோட்டீன் வந்து ரொம்ப நிறையா இருக்குது. ஸோ வந்து எந்த ஏஜ் பர்சன் வேணாலும் சாப்பிட்லாம். சைடில் வந்து தேங்காய் பால் சோறு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நண்டு ஆணத்துக்கு வந்து தேங்காய் பால் சோறு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அண்ட் நண்டில் வந்து ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வந்து நண்டு நம்ம அடிக்கடி ஃபுட்டில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஃபேஸில் ஆயில் செக்ரேஷன் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணோம். அண்ட் இதில் வந்து நம்ம சூப் வச்சு குடித்தோம் அப்படின்னா வந்து கோல்டு காஃபுக்கெலாம் வந்து நல்லா ரிலீஃப் தரும். நண்டு ஆணம் வந்து நல்லா சூப்பர் ஸ்மெல்லோட கமகமாக ரெடி ஆகிட்டுருக்கு. அண்ட் இது வந்து மூடி வச்சாச்சு கொஞ்சம் கொதிக்கிட்டோம் அப்படின்ட்டு. இப்போ வந்து நண்டு கிரேவி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நண்டு கிரேவி பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அது சூடாகணுன்னா பட்டை ஏலக்காய்லாம் வந்து போட்டுட்டு அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து என்னென்னலாம் போட்டு அரைச்ச மசாலா அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அது சூடாகணுன்னா ஜீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா நம்ம வதக்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அந்த மசாலா தான் இது. மசாலா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா வந்து நம்ம நண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா நண்டும் சேர்த்துட்டு நல்லா கிரேவியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நண்டோட எல்லா பக்கமும் கிரேவி வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி. ஸோ அப்போ தான் வந்து ஃப்ளேவராக நல்லா உள்ளே இறங்கும். அண்ட் இப்போ நண்டு ஆணம் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நண்டு கிரேவியுமே வந்து நல்லா கொதிச்சுட்ருக்கு. அவ்வளோதான், இப்போ வந்து லன்ச் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து தொழுதுட்டு வந்து சாப்பிட வேண்டியது தான். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்து சாப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பேக் சைட் போயிருந்தோம். இன்றைக்கி வந்து எந்த வெஜிடபிள்ஸுமே வந்து பறிக்கவே இல்லை. ஸோ வந்து பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ இது வந்து வெண்டைக்காவோட பூ, நல்லா எல்லோ கலரில் அழகாக பெருசாக பூக்கும். ஸோ இந்த செடி வந்து 2 to 3 மந்த்க்குள்ளேயே வந்து நல்லா க்ரோ ஆகிடும். நிறைய வெண்டைக்காய் வந்து நம்ம பறிக்கலாம். அப்புறமா வந்து கொத்தரங்காய் காய்ச்சி இருந்துச்சுன்னு பறிச்சுட்டு இருந்தோம். ஸோ இந்த செடி வந்து சீக்கிரமாக முளைச்சிடும். ஒரு 40 டேஸ்க்குள்ளேயே வந்து நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து கொத்தரங்காய் செடியோட பூ. கொத்தரங்காய் வந்து ஒரு 2 மந்த்லேயே வந்து நிறைய காய்க்க ஆரம்பிச்சிடும். இது வந்து நாங்கள் 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பறிப்போம். அண்ட் இன்றைக்கி வந்து இவ்வளோ கொத்தரங்காய் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் வந்து கத்திரிக்காய். ஸோ இந்த செடி வந்து வளர ஆரம்பித்து ஒரு 2 மந்த்லேயே வந்து நிறைய பூ பிஞ்சுலாம் வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிடும். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ தான் வந்து கொஞ்சம் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு கத்திரிக்காய். கத்திரிக்காய் செடியோட லைஃப் டைம் வந்து ஒரு 6 to 9 மந்த் வரைக்கும் தான். அதுவுமே வந்து நம்ம ரெகுலராக தண்ணி ஊற்றி ஃபெர்டிலைசர்லாம் வந்து கரெக்டாக போட்டோம் அப்படின்னா தான் வந்து கொஞ்சம் நல்லா காய்க்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து வெண்டைக்காய் பறிச்சுட்டு இருந்தோம். இதுவுமே வந்து 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பறிச்சிடுவோம், இல்லைனா வந்து கொஞ்சம் முத்தி போயிடும். இது வந்து இன்றைக்கி இவ்வளோ கிடச்சிருக்கு வெண்டைக்காய்.
அப்புறமா வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் காய்ச்சிருந்துச்சு. ஸோ இதுவுமே வந்து பறிச்சுக்கிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து வேறு எதுவும் பறிக்கிற மாதிரி இல்லை. இது வந்து அவரைக்காய். அவரைக்காயில் வந்து இப்போ தான் பூ பூத்து பிஞ்சு வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. வெஜிடபிள்ஸ்லாம் வந்து பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. 2 days பிஃபோர் தான் வந்து பீஸா சாஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பீஸா பண்ணலாம் அப்படின்ட்டு பீஸா டஃப் வந்து அம்மா மேக் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கான வெஜிடபிள்ஸ் தான் நான் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி பீஸா வந்து ஒரு சிக்கன் பீஸா, அதுக்கப்புறம் ஒரு மஷ்ரூம் பீஸா பண்ணலாம் அப்படின்ட்டு. சிக்கன் வந்து முன்னாடியே மேரினேட் பண்ணி வச்சாச்சு. ஸோ அது வந்து என் தங்கச்சி வந்து ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தா. சிக்கன் வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு வந்து மஷ்ரூம் பீஸா பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபோர்க்கால் ஹோல் போட்டுட்டு பீஸா சாஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருந்தேன். பீஸா சாஸ் வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ வந்து பீஸா சாஸ்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து கார்ன் போட்டுட்டு அதுக்கப்புறம் பீஸா சீசனிங், அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேனில் வச்சிடலாம். ஸோ இப்போ மஷ்ரூம் பீஸா வந்து ரெடி பண்ணி பேனில் வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து சிக்கன் பீஸா ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் இப்போ சிக்கன் பீஸாவுமே வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுவுமே வந்து பேனில் வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம பீஸா வந்து கொஞ்ச நேரத்தில் நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இதே இப்போ கட் பண்ணிவிட்டு சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட தாட்ஸ் வந்து மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.